நீங்கள் பார்க்குறது பார்த்தா i20 asta பெட்ரோல் இன்ஜின் 2016 ஒரே ஓனரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,08,000 கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும். இதில் எல்லாம் ஆப்ஷன் வந்துடும்னா அலாய் வீல் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், பவர் ஸ்டீரிங், ஏசி எல்லாமே ஃபுல் ஆப்ஷன் வண்டி. நாங்கள் கேட்குற ரேட்டு 6-10 கேட்குறோம். முன்ன பின்ன பேசிக்கலாம். நேரில் வந்து பெஸ்ட் ஆஃபர் பண்ணி கொடுத்துடலாம்.